From Ncert textbook, dual nature of radiation and matter topic la 30th question பண்ணலாம். Light of intensity 10 power minus 5 watt per meter square falls on a sodium photo cell of surface area 2 centimeter square. Assuming that the top 5 layers of sodium absorbs the incident energy, estimate time required for photoelectric emission in the wave picture of radiation. The work function for the metal is given to be 2 electron volt. வாட் இஸ் தி இம்ப்ளிகேஷன் ஆஃப் யுவர் ஆன்சர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் தி மெட்டல் பிளேட் வந்து 2 எலக்ட்ரான் விட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒவ்வொரு எலக்ட்ரானுக்கும் இவ்வளோ எனர்ஜி கிடைச்சாதான் எலக்ட்ரான் வந்து மெட்டல் பிளேட்டை விட்டு வெளியே வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இன்டென்சிட்டி ஆஃப் லைட் வந்து 10 பவர் மைனஸ் 5 வாட் பர் மீட்டர் ஸ்கொயர் சொல்லியிருக்காங்க. இந்த லைட் வந்து 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஏரியாவில் விழுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த லைட் வந்து டாப் 5 லேயர்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்குதுன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அப்படின்னா இது வேவ் பிக்சர் மாடலாக எடுத்திருந்தா, லைட் வேவ் பிக்சர் மாடலில் எடுத்திருந்தா எவ்வளோ டைம் பொறுத்து இந்த எலக்ட்ரான்ஸ் வெளியே வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மொத்தம் இந்த 5 லேயரில் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு ஆட்டமில் ஒரு எலக்ட்ரான் இருக்கிற மாதிரி அஸ்யூம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எடுக்கிறோம்னு வச்சுங்க. இப்போ ஆட்டம்ஸ் எல்லாம் க்ளோஸ்லி பேக்கடு மாதிரி சும்மா அஸ்யூம் பண்ணிக்கலாம். அப்படி க்ளோஸ்லி பேக்கடு மாதிரி அஸ்யூம் பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு ஆட்டமுடைய ஏரியா எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா n ஆட்டம்ஸுடைய ஏரியா தான் இந்த 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர் இருக்கிற மாதிரி அஸ்யூம் பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, அப்போ ஏரியா ஆஃப் ஈச் ஆட்டம், ஒவ்வொரு ஆட்டமுடைய ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த டயாமீட்டர் ஸ்கொயர் போட்டுக்கலாம். டயாமீட்டர் ஸ்கொயர் போட்டால் 10 பவர் மைனஸ் 10, இந்த ஆர்டர் ஆஃப் 10 பவர் மைனஸ் 10 தான் டயாமீட்டர் இருக்கும். இந்த ஸ்கொயர் போட்டிங்கன்னா என்ன வருது? 10 பவர் மைனஸ் 20 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு போட்டுக்கலாம். இதுதான் ஏரியா ஆஃப் ஈச் ஆட்டம் அஸ்யூம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கொடுத்த ஏரியாவில் எத்தனை ஆட்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்த ஏரியாவில் எத்தனை ஆட்டம்ஸ் இருக்குன்னா n ஆட்டம்ஸ் இருக்குன்னா ஏரியா ஈக்குவல் டு n இன்ட்டு ஏரியா ஆஃப் ஒரு ஆட்டம் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ n இஸ் ஈக்குவல் என்ன வரும்? ஏரியா பை A1 அப்படின்னு போட்டுக்கலாம். கரெக்டாக? இப்போது ஏரியா வந்து எவ்வளோ கொடுத்தாங்க? 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அப்போது 2 இன்ட்டு 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வந்து 10 பவர் மைனஸ் 4 மீட்டர் ஸ்கொயர் போட்டுட்டு இங்கே 5 லேயர்ஸ் இருக்குனால இன்ட்டு 5ன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? டிவைட் பை ஏரியா ஆஃப் ஒன் லேயர் வந்து 10 பவர் மைனஸ் 20 அப்படின்னு போட்டுட்டு இதை சிம்பிளை பண்ணால் நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் இன் தி 5 லேயர்ஸ் வந்து எவ்வளோ வருது? 10 பவர் 17 வருதுப்பா. சரிங்களா? இந்த நம்பர் ஆஃப் ஒவ்வொரு ஆட்டம்லேயும் ஒவ்வொரு எலக்ட்ரான் இருக்கிறது மாதிரி அஸ்யூம் பண்ணுறதுனால இத்தனை எலக்ட்ரான் 5 லேயர்ஸில் 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஏரியாவில் இருக்குன்னு அஸ்யூம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது புரிஞ்சிருச்சு. அடுத்து இன்சிடென்ட் பவர் வேணும். இன்டென்சிட்டிக்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பவர் பை ஏரியா அப்படின்னு எடுத்துட்டா, அப்போ இன்சிடென்ட் பவர் இஸ் ஈக்குவல் டு இன்டென்சிட்டி இன்ட்டு ஏரியா போட்டுங்க. இன்டென்சிட்டி எவ்வளோ கொடுத்தாங்க? 10 பவர் மைனஸ் 5 கொடுத்தாங்களா? இன்ட்டு ஏரியா, ஏரியா வந்து 2 சென்டிமீட்டர் ஸ்கொயர், 2 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 4. ஏன்னா இந்த 2 சென்டிமீட்டர் ஸ்கொயரில் தான் இந்த லைட் வந்து ஃபாலோ ஆகுது. அப்போ இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா என்ன வருது பாருங்கள். உங்களுக்கு ஆன்சர் வந்து 2 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 5 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 4 வந்து 10 பவர் மைனஸ் 9 யூனிட் ஆஃப் பவர் வந்து வாட் இப்படின்னு கிடைக்குதுப்பா. இப்படி கிடைக்குது. அப்படி ஏதோ எனர்ஜி பர் செகண்ட், ஒரு செகண்ட் இவ்வளோ எனர்ஜி இன்சிடென்ட் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? சரி, புரிஞ்சுன்னு அஸ்யூம் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு செகண்டில் ஒவ்வொரு எலக்ட்ரானும் எவ்வளோ எனர்ஜி அப்சார்ப் பண்ணிக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? எனர்ஜி அப்சார்ப்டு per second per electron கண்டுபிடிக்கலாம். per electron எடுத்துக்கலாமா? சரி, அப்படி கண்டுபிடிச்சோம்னா என்ன வரும்னு பார்க்கலாம் பாருங்க. இப்போது நமக்கு மொத்த எனர்ஜி பர் செகண்ட் எவ்வளோ? 2 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 9. அப்போ 2 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 9 போட்டுக்கலாம். டிவைட் பை எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குது? 10 பவர் 17 எலக்ட்ரான் இருக்குது. அப்போ 10 பவர் 17 எலக்ட்ரான் அப்படின்னு போட்டுக்கலாம். இதுதான் எனர்ஜி அப்சார்ப்டு, மொத்த எனர்ஜி இன்சிடென்ட் பர் செகண்ட் பை மொத்த நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் போட்டோம். அப்போ ஒரு ஆட்டம்ஸ், அதாவது ஒரு எலக்ட்ரான் அப்சார்ப் பண்ணுற எனர்ஜி எவ்வளோன்னு நமக்கு கிடைச்சது. ஓகேங்களா? இது சால்வ் பண்ண எவ்வளோ வரும்னா 2 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 26 வாட். அதாவது ஈச் அண்ட் எவ்ரி எலக்ட்ரான் அப்சார்ப்ஸ் திஸ் மச் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு எடுத்துக்கலாம். எனர்ஜி பர் செகண்ட், வாட்ன்றது எனர்ஜி பர் செகண்ட். அப்படின்னா ஒவ்வொரு எலக்ட்ரானும் அப்சர்வ் பண்ணுறது இவ்வளோ எனர்ஜி அப்சர்வ் பண்ணியிருக்கு. இது பவர் ஃபார் ஈச் எலக்ட்ரான் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? பவர் ஃபார் ஈச் எலக்ட்ரான் ஈக்குவல் என்ன வரும்? எனர்ஜி பை டைம் போட்டுக்கலாம். அப்போ டைம் ஈக்குவல் என்ன வரும்னு சொல்லுங்க? எனர்ஜி பை பவர். எனர்ஜி தான் ஒர்க் ஃபங்க்ஷன் அளவுக்கு எனர்ஜி இருந்தால் தான் எலக்ட்ரான் வெளியே வரும். அப்போ எனர்ஜி பிளேஸில் ஒர்க் ஃபங்க்ஷன் அளவுக்கு இருக்கணும் போட்டுக்கலாம். பை பவர் போட்டுக்கலாம். அப்போது ஒர்க் ஃபங்க்ஷன் எவ்வளோ கொடுத்தாங்க? 2 எலக்ட்ரான் வோல்ட். எலக்ட்ரான் வோல்ட்டை ஜூலா மாற்றுறது 2 இன்ட்டு ஒரு எலக்ட்ரான் வந்துட்டு வந்து 1.6 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 19 போட்டாச்சு. டிவைட் பை பவர்
பவர் அதாவது ஈச் எலக்ட்ரான் அப்சார்ப் பண்ணுற எனர்ஜி பர் செகண்ட் வந்து 2 × 10⁻26. அப்போ 2 × 10⁻26ன்னு போட்டாச்சு. இப்போ இதை சால்வ் பண்ணோம்னா என்ன கிடைக்குது? 1.6 × 10⁻7 செகண்ட்னு கிடைக்குதுப்பா. ஓகேவா? இவ்வளோ டைம் எடுத்துக்கும். அப்போ டைம் ரிக்வயர்ட் ஃபார் ஈச் எலக்ட்ரான் டு கம் அவுட் ஃப்ரம் தி மெட்டல் பிளேட் இவ்வளோ இன்டென்சிட்டி இன்சிடென்ட் ஆச்சுன்னா எவ்வளோ வருது? டைம் வந்து 1.6 × 10�7 செகண்ட் வருது. இந்த செகண்டை மினிட்டில் மாற்றணும்னா என்ன பண்ணால் 60ல் டிவைட் பண்ணணும். அப்புறமா ஹவரில் மாற்றணும்னா திருப்பியும் ஒரு 60ல் டிவைட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஹவரில் மாற்றிட்டு டேயில் மாற்றினா 24 ஹவர்ஸில் டிவைட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை இயரில் மாற்றினா 365 இதில் பண்ணணும். இப்படி பண்ணால் வந்து என்ன ஆயிருதுன்னா செகண்ட் வந்து இயரில் வந்துடும். அப்போ இது மொத்தமாக சிம்பிளி பண்ணிங்கன்னா என்ன வருதுன்னா 0.5 இயர் வரும். ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் மினிட்டில் மாற்றுறது 60ல் டிவைட் பண்ணிட்டேன். அடுத்து ஹவரில் மாற்றுறது 60ல் டிவைட் பண்ணிட்டேன். நம்பர் ஆஃப் டேஸில் அதாவது நம்பர் ஆஃப் டேஸில் மாற்றுறது 24ல் டிவைட் பண்ணிட்டேன். டேஸை இயராக மாற்றுறது 365ல் டிவைட் பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணிட்டால் 0.5 இயர் எடுத்துக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இவ்வளோ லாங் டைம் எடுக்காது. அதாவது வித்தின் 10⁻−9 செகண்டில் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் கிடச்சிரும். கரெக்டுங்களா? அப்போ இதை வச்சு நம்ம என்ன சொல்லிடுறோம்னா லைட் வந்து பார்ட்டிக்கல் நேச்சர் ஃபோட்டான்ஸ் வர மாதிரி அர்ஜூம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அர்ஜூம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டான்ஸ் வெல்றது எல்லா ஃபோட்டான்ஸும் எல்லா எலக்ட்ரானும் அப்சர்வ் பண்ணிக்காது. ஒரு சில எலக்ட்ரான் மட்டும்தான் அப்சர்வ் பண்ணிக்கும். மொத்த ஃபோட்டானும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் இது வெளியே வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ப்பா. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த லைட் வந்து பார்ட்டிக்கல் நேச்சர் அப்படின்னு அர்ஜூம் பண்ணிக்கலாம்.